சாயி ராமாயணம் அத்தியாயம் 21 அருள்மழை பொழிந்தது. ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகராஜனே போற்றி, குல தேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனை பக்தியுடன் சிரந்தாழ்த்தி வணங்குகிறேன். கடந்த அத்தியாயத்தில் ஏற்கனவே குறிப்பிட்டவாறு டாகூரும் மற்றவர்களும் இம்மகா புருஷரை எப்படி தரிசனம் செய்தார்கள் என்பதை விவரிக்கிறேன். ஒருமுகப்பட்ட மனதுடன் கேளுங்கள். கேட்பவர்களை மயிர்கூச்சரிதல் அடியச் செய்யாததும் ஆனந்தத்தால் ஊஞ்சலாடச் செய்யாததுமான பிரவசனம் செய்பவரின் சொற்கள் வியர்த்தமானவை அல்லவா? கேட்பவர்களை மனம் மகிழச் செய்யாததும் உணர்ச்சி வசத்தால் தொண்டியை அடைக்க செய்யாததும் ஆனந்த கண்ணீர் பெருகி கன்னத்தில் வழியும்படி செய்யாததுமான கதை என்ன கதை? உபயோகமில்லாத கதை. மனோகரமான பேச்சை உடையவரும் உலகம் காணாத உபதேச முறைகளை கையாள்பவரும் தினம் தினம் புது புது அற்புத லீலைகளை புரிபவருமான பாபாவின் பாதங்களில் என் நெற்றியை வைத்து வணங்குகின்றேன். தெய்வ அனுக்கிரகம் இல்லாமல் எவருக்கும் சாதுக்களையும் ஞானிகளையும் தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்காது. அவ்வாறான ஒரு மகாபுருஷர் அருகிலேயே வந்தாலும் பாவிகளின் கண்களுக்கு அவர் தெரியாமல் போய்விடுவார். இது எந்த அளவிற்கு உண்மை என்பதை நிரூபிக்க தேசமெங்கும் அலைய வேண்டியதில்லை, அந்நிய தேசத்துக்கும் செல்ல வேண்டியதில்லை. ஏன், கேட்பவர்களுக்கு என்னுடைய அனுபவத்தையே எடுத்துரைக்கிறேன். பாந்த்ரா நகரில் பீர் மௌலானா என்ற பிரசித்தி பெற்ற சித்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய புண்ணிய தரிசனத்திற்காக இந்துக்களும் பார்சிகளும் மற்ற மதங்களை சார்ந்தவர்களும் அறிஞர்களும் பெருமக்களும் வந்தனர். நான் அந்த நகரத்தில் அப்பொழுது மாஜிஸ்ட்ரேட்டாக உத்தியோகம் பார்த்து வந்தேன். பீர் மௌலானாவுக்கு இனூஸ் என்று பெயர் கொண்ட பக்தர் ஒருவர் சேவை செய்து வந்தார். இந்த இனூஸ் என்னை தரிசனத்துக்கு வருமாறு இரவு பகலாக தொந்தரவு செய்து கொண்டிருந்தார். ஆயிரக்கணக்கில் மக்கள் அங்கு தரிசனத்துக்கு கூடினர். நானும் அங்கு எதற்காக ஓட வேண்டும்? இனூஸ் செய்த தொந்தரவு பொறுக்க முடியவில்லை என்பதற்காகவா நானும் தரிசனம் செய்ய போக வேண்டும்? என்னுடைய கௌரவம் என்னாவது? ஒவ்வொரு தடவையும் இவ்வாறான சிந்தனை ஏதாவது மனதில் உதித்தது. கடைசி வரை நான் தரிசனத்துக்கு போகவே இல்லை. என்னுடைய நிழலை பார்த்து நானே பயந்தேன் போலும். துரதிர்ஷ்டம் என்னை தடுத்து விட்டதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். பல ஆண்டுகள் இவ்விதமாக உருண்டன. பிறகு நான் அங்கிருந்து பணிமாற்றம் செய்யப்பட்டேன். பல ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல காலம் பிறந்தது. ஷிரடியுடன் முழுமையான உறவு ஏற்பட்டது. தாத்பரியம் என்னவென்றால், ஞானிகளின் சங்கம் அபாக்கியசாலிகளுக்கு கிடைப்பதில்லை. இறைவனுடைய கிருபை இருந்தால் சுலபமாக கிடைக்கிறது. அது இல்லையெனில் குரு தரிசன யோகமே அமைவதில்லை. செவி மடுப்பவர்களே, இப்பொழுது இவ்விஷயமாக ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்கிறேன். பயபக்தியுடன் கேளுங்கள். காலங்காலமாக ஞானிகள் எவ்வாறு ஒருவருக்கொருவர் கமுக்கமான உறவும் பரிவர்த்தனையும் வைத்திருந்தனர் என்பதை பாருங்கள். காலம், நிகழ்வுகள் இவற்றுக்கு ஏற்றவாறு, அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு காரண காரியத்துடன் ஞானிகள் அவதாரம் செய்கிறார்கள். ஆயினும் அவர்கள் ஒருவருக்கொருவர் வேறுபட்டவர்கள் அல்லர். தேசமும் காலமும் காரணமும் வேறுபட்டாலும் ஒரு ஞானிக்கு மற்றொரு ஞானியின் மனம் நன்கு தெரியும். உள்ளுக்குள்ளும் அவர்கள் அனைவரும் ஒருவரே. எவ்வாறு ஓர் உலகையாளும் சக்கரவர்த்தி ஒவ்வொரு தேசத்திலும் ஓர் அதிகாரியை நியமித்து தம்முடைய சாம்ராஜ்யத்துக்கு முன்னேற்றத்தையும் செழுமையையும் கொண்டு வருகிறாரோ, அவ்வாறே ஆத்மானந்தமாகிய சக்கரவர்த்தி பல இடங்களில் தோன்றி சூக்குமமான முறையில் தம்முடைய ராஜ்யம் என்னும் சக்கரத்தை சுழற்றுகிறார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.